அன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் காரில் போயிட்டு இருக்கும்போது டீ குடிக்கலான்னு இந்த டீ ஷாப் பார்த்து ஸ்டாப் பண்ணோங்க. அப்போ தான் ஆப்போசிட்டில் இந்த ஃபுட் டொனேஷன் ஃப்ரிட்ஜ் பார்த்தோம். நம்ம வீட்டில் ஏதாவது பார்ட்டி செலிப்ரேஷன் பண்ணி ஃபுட் நிறைய வேஸ்ட் ஆகிடுச்சு, இல்லைனா ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்க ஹோட்டலில் நிறைய மீந்துருச்சு அப்படின்னா அந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ் கொண்டு வந்து இங்கே வைப்பாங்க. அதாவது கைப்படாத குட் கண்டிஷன்டு ஃபுட்டாக இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற யூஸ் பண்ணாத ஸ்நாக்ஸ், வாட்டர் பாட்டில்ஸ், ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள், அது மாதிரி நாங்களும் ஃபுட் அண்ட் வாட்டர் பாட்டில்ஸ் தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆர்டர் பண்ண ஃபுட் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சுங்க. ஸோ அங்கே இருந்தவங்கலாம் கிளம்பிட்டாங்க. அந்த ஃப்ரிட்ஜ்ல ஆல்ரெடி வாட்டர் பாட்டில்ஸ் யாரோ வச்சிருக்காங்க. அதை மட்டும் ஒரு ஃபுட் டெலிவரி பண்ற ஒரு பர்சன் எடுத்துட்டு போனாங்க. இந்த டொனேஷன் ஃப்ரிட்ஜை இங்க வேலை பார்க்குற லேபர்ஸ் அண்ட் இந்த மாதிரி ஃபுட் டெலிவரி பண்ற பர்சன்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க சேலரிக்கு 3 வேளையும் ஹோட்டல்ல எல்லாம் வாங்க முடியாது. ஸோ இந்த விஷயம் ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நாங்க ஆர்டர் பண்ண ஃபுட் அண்ட் வாட்டர் பாட்டில்ஸ் வந்துருச்சு. ஸோ அதை வச்சு அடுத்த செகண்டே ஒருத்தர் வந்து எடுத்தாரு. பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சு. இந்த டொனேஷன் ஃப்ரிட்ஜை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி துபாய் பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் மை சேனல். தேங்க்யூ.